ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிஎன்டெக் யூடியூப் சேனல். 12th ஸ்டாண்டர்ட் மாணவர்களுக்கான கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு 6 லெசன் வந்து எக்ஸாமுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த 6 லெசனில் பேஸ் பண்ணி ரெடி பண்ண மாடல் கொஸ்டின் பேப்பர். உங்களுக்கு தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுமே. இப்போ இங்கிலீஷ் மீடியம் வந்து ஷோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் உங்களுக்கு தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுக்குமான மாடல் கொஸ்டின் பேப்பருமே இருக்கும். மொத்தம் 4 மாடல் கொஸ்டின் பேப்பர். 2 தமிழ் மீடியம்கானதும் 2 இங்கிலீஷ் மீடியம்கானதும் உங்களுக்கு இருக்கும். இந்த ஒன் வேர்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புக் பேக் மட்டும்தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கல் பேஸ்டு சப்ஜெக்ட் அப்படிங்கிறனால கண்டிப்பாக உங்களுக்கு க்ரியேட்டிவ் கொஸ்டின் நிறைய கேட்பாங்க. அதனால் உங்களுக்கு இது வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நிறைய நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னோம்னா தான் கண்டிப்பாக அந்த 15 ஒன் வேர்டுமே உங்களால் கரெக்டாக எழுத முடியும். இல்லை புரிஞ்சு எழுதுனீங்க அப்படின்னா அந்த 15 ஒன் வேர்டு கரெக்டாக எழுத முடியும். 2 மார்க்கை பொறுத்த வரைக்கும் 6 2 மார்க் கேட்குறாங்க அப்படின்னம்னா உங்களுக்கு 6 லெசன்லையும் சேர்த்து புக் பேக் மட்டும் கேட்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் க்ரியேட்டிவ் கொஸ்டின் நிறையா கேட்பாங்க. அதனால் இதில் இருக்கிற கொஸ்டின்ஸை மட்டும் படிக்காமல் மொத்தம் 4 மாடல் கொஸ்டின் பேப்பர் போட்டிருக்கேன் இல்லையா, 4லையுமே இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா ரீட் பண்ணி படித்தீங்க அப்படின்னம்னா கண்டிப்பாக எல்லா கொஸ்டினுமே உங்களால் அப்படியே எக்ஸாமில் வந்து அட்டன் பண்ண முடியும். 5 மார்க் கொஸ்டினும் அதேமாதிரி தான். உங்களுக்கு 5 மார்க் கொஸ்டின்லேயும் பார்த்தீங்க அப்படின்னம்னா இதில் இருக்கிறது 4 கொஸ்டினில் இருக்கிறதையுமே படித்தீங்க அப்படின்னம்னா எல்லா கொஸ்டின்ஸும் உங்களால் எக்ஸாமில் அட்டன் பண்ண முடியும். தேங்க்யூ.